பேர்வால் வரிசையாய் அமைந்திருக்கும். வையத்தை பிடிப்பதற்கும் வெண்பகை முடிப்பதற்கும் வடித்து வைத்த படைக்கலம் போல் மின்னும் மிளிரும். புலியின் குகையினிலே அழகில்லை, புதுமையல்ல. கிளியும் மெய்சிலிருக்கும் கீழிருக்கும் தன்மையும் தலை காட்டா மானத்தின் உறவிடம் மரவன் மாளிகை. அந்த மாளிகையில் இல்லத்து வாயிலே கிண்ணத்து சோரோடு வெள்ளத்தை சிறிது கலந்து வயிற்றுக்குள் வழியனுப்ப கொக்கை வாய்தனை திறந்து பிடியின் எடுத்து போட்டால் பெருநரை கிளவி ஒருத்தி. ஓடி வந்தான் ஒரு வீரன், ஒரு செய்தி பாட்டி என்றான். ஆடி வந்த சிறுமி போல் பெருமூச்சு வாங்குகிறாய் ஆன்மகனா நீ தம்பி. மூச்சுக்கு மூச்சு இடைவேளை ஏற்படட்டும், பின் பேச்சுக்கு துவக்கம் செய் என்றார் அந்த புத்தருக்கு பெயர் போன கிழட்டு தமிழச்சி. வேடிக்கை நேரம் இதுவல்ல பாட்டி, உன் வாடிக்கை கேள்வியை விட்டுவிடு. மடிந்தான் உன்மகன் களத்தில் என்றான். மனமுடைந்து இருந்தால் தாய் கிளவி ஒரு முறை. தாயம் ஆடுகையில் காய்களை வெட்டுவதுண்டு, களம் அதுதான். தாயம் ஆடுகையில் காய்களை வெட்டுவதுண்டு, களம் அதுதான். காயம் மாப்பிளா முதுகிலா கலருவா என்றான். முதுகில் என்றான். கிளவி துடித்தனல், இதயம் வெடித்தனல், வாழை எழுத்தனல், முழவு ஒடித்த திக்கை நோக்கி முடுக்கினால் வேகம். கோழைக்கு பால் கொடுத்தேன், குப்புற வீழ்ந்து கிடக்கும் மோளைக்கு பெயர் போர்வீரனாம். முன்பொரு நாள் பாய்ந்து வந்த ஈட்டிக்கு பதில் சொல்ல மார்பை காட்டி சாய்ந்து கிடந்தான் சாகாத கண்ணாளர். அவருக்கு பிறந்தானா அடலா மானமெங்கே குட்டி சுவருக்கும் கீழாக வீழ்ந்து வட்டான். இமய வரம்பிலே வீரன் சிரிக்கும், இங்கு வீணை நரம்பிலே இசை துடிக்கும், அதுவும் மானம் மானம் என்றே முழங்கும். ஏடா மரத்தவில் குடியிலே மாசு தூவி விட்டாய், தின்று கொடுத்தாய், திமிர்பாய்ந்த தோள்களங்கே திடவெடுக்கவில்லையோ அந்தோ என்று கதறினால் அந்த எண்பதை நெருங்கிய ஏழை கிளவி. சென்றங்கு செருமுனையில் சிதறி கிடந்த செந்தமிழ் காளைகளை புரட்டி பார்த்தார். அங்கு நந்தமிழாட்டை காக்க ஓடிற்று ரத்த வெள்ளம். பிணக்குவியலிலே பெருமூச்சு வாங்க நடந்தாள். மனப்பந்தலிலும் அந்த மகிழ்ச்சி இல்லை. மகன் பிறந்த போதும் மகிழ்ச்சிக்கு எல்லை உண்டு. அவன் இறந்து கிடந்தான் ஈட்டிக்கு மார்பு காட்டி. இதனை கண்டால் இதயம் குளிர்ந்தார். எதை கண்டு இனி கவலை இல்லை, என் மகன் வீரனாய் இறந்தான் என்றாள். அறுத்தறிய இருந்தேன் அவன் குடித்த மார்பை, அடடா கருத்தறிய போய் சொன்ன கயவன் இங்கே, வாள் இங்கே, அவன் நாக்கு இங்கே. கவிதை